ஹலோ மக்களே, வாட்டரை பேர்ட்ஸுக்கு எப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணலாம் அப்படின்னா, பேர்ட்ஸ் அவங்களே குட்டியை வளர்த்தி அவங்களே செல்ஃப் ஃபீடிங் ஸ்டேஜ் ஆகி பாக்ஸ்லேருந்து வெளியே வராங்க அப்படின்னா அவங்களே அதை பழகிக்குவாங்க. ஏன்னா பேரண்ட் பேர்ட்ஸே அவங்களுக்கு என்ன பண்ணணுங்கிறத சொல்லி கொடுத்துருவாங்க. ஆனால் ஒருவேளை நம்ம சிக் எடுத்து டேம் பண்ணுறோம் அப்படின்னா அவங்களுக்கு 2 months வரைக்கும் நீங்கள் வாட்டரை தனியாக கொடுத்துடவே கூடாது. ஸோ அவங்களுக்கு நம்ம ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலாவில் தண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுப்போம் இல்லையா, அதுதான் நல்லா வாட்ரி கன்சிஸ்டன்சியில் நம்ம மிக்ஸ் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கணும். அப்போ தான் பேர்டும் டீஹைட்ரேட் ஆகாமல் இருப்பாங்க. அண்ட் ஒருவேளை பேர்ட் டீஹைட்ரேட் ஆகிறாங்க அப்படின்னா இந்த ஃபிங்கர் இருக்கு இல்லையா, இந்த ஃபிங்கரில் லைட்டாக தண்ணி எடுத்து இந்த ஒரு சின்ன ட்ராப்ஸாக அவங்களோட பீக்கில் இப்படி வைக்கணும். ஸோ அது மூலிமா டீஹைட்ரேஷனுக்கு நம்ம ட்ரீட் பண்ணலாம். ஆனால் வாட்டரை மட்டுமே தனியாக அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது.